ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு விஜிஸ் ஸ்கூல் குக்கிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கான ஹெல்த் டிப்ஸ் வீடியோவில் நாம் ஒரு சூப்பரான ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இது நாள்பட்ட சளி, நுரையீரல் சளி, நெஞ்சு சளி, கட்டிப்போன சளி, இதை மாதிரி சளியால் வர இரும்பல், வறட்டு இரும்பல், சளி இரும்பல், இப்படிப்பட்ட சளி இரும்பலுக்கான ஒரு ஹோம் ரெமெடி. இது நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருந்தீங்க ரொம்ப நாளாக. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. இதில் சேர்த்துருக்கிற பொருள்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வீட்டு சமையல் அறையில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது. இதுக்குன்னு நீங்கள் வெளியே போய் எதுவும் நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதுவும் அந்த பொருட்கள் எல்லாமே ரொம்ப எஃபெக்டிவானதும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இவ்வளவு தான். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இதை மாதிரி தோல் சீவி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை எலுமிச்சம்பழம். இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதை எப்படி நம்ம பயன்படுத்தி கஷாயம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு உரல்கல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உரல்கல் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இல்லாதவங்க மிக்ஸி ஜாரில் பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த உரல்கல்லில் நான் சொன்ன மாதிரி 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, அந்த ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கி நல்லா கழுவிட்டு இது 3த்தையும் நல்லா பவுடராக இடிச்சுக்கணும். ஒன்றும் பாதியமாக இடித்தாலே போதும். ரொம்ப நைஸாக நீங்கள் இடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி இடித்து சேர்க்கும்போது நம்மளுக்கு இதனுடைய பயன்கள் முழுவதுமாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை மாதிரி வச்சு லைட்டாக நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மிளகு, ஜீரகம், இஞ்சி இது 3மே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய கண்டென்ட் நிறைய இருக்குது. அதனால் இது நம்மளுக்கு இரும்பல் சளியை போக்கி அதை கரைச்சி மலத்தின் மூலமாகவோ சிறுநீரகத்தின் மூலமாகவோ வெளியேற்றிடும். இப்போ இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நீங்கள் எதில் கஷாயம் குடிக்க போகிறீங்களோ அந்த கிளாஸில் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நான் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதித்து வற்றி 1 கிளாஸ் அளவுக்கு வரணும். அதனால தான் 2 கிளாஸ் அளவுக்கு இதில் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நாம் இடித்து வச்சுருந்த இந்த இஞ்சி, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் நாம் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்தா 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வற்றி நம்மளுக்கு 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி கிடைக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. இது இன்னும் நல்லா கொதித்து வற்றி வரணும். இன்னும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் இருக்கிற சாறுலாம் இறங்கி இந்த தண்ணி நிறம் மாறி இருக்குது. இப்போ பாருங்கள், 1 கிளாஸ் அளவு நல்லா வற்றிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. ஏன்னா அந்த தண்ணியில் இருக்கிற அந்த சாறு, அந்த சத்துக்கள்லாம் வெளியே எவாப்ரேட் ஆகாமல் இருக்கணும். அதுக்காக இதை நாம் மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு வெதப்பான ஒரு சூட்டில் நாம் இதை குடிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லாவும் ஆறி இருக்குது. இதை நாம் வடிகட்டி இது கூட லெமன் ஜூஸ் சேர்த்து குடிக்க போகிறோம். இதை நீங்கள் வெதுவெதுப்பான ஒரு சூட்டில் தான் நாம் குடிக்கணும். ரொம்ப சூடாலாம் குடிக்கக்கூடாது. ஏன்னா இதில் நம்ம இஞ்சி, மிளகு போட்டிருக்கோம். அதில் இயற்கையான ஒரு காரத்தன்மை இருக்கும். அதனால் ரொம்ப சூடாக குடிக்கும்போது நம்ம தொண்டை புண்ணாகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் வெதப்பான சூடில் குடித்தாலே போதும். நம்ம தொண்டைக்கு இதமாக இருக்கும். இந்த தொண்டையில் கட்டி இருக்கிற சளி இது எல்லாத்தையுமே இந்த கஷாயம் அறுத்து எடுத்துகிட்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு மலத்தின் மூலமாகவோ சிறுநீரகத்தின் மூலமாகவோ இது வெளியேறிடும். இப்போ இது கூட சுவைக்காக நான் ஒரு 2 கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கல்லுப்பு சேர்த்து சுவைக்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து குடிக்கும்போது தொண்டையில் எதனா இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதை இந்த கல்லுப்பு சரி செஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த தொண்டை கட்டையும் இது போக்கிடும். இப்போ நான் கல்லுப்பு தான் சேர்த்து நான் குடிக்க போகிறேன். நீங்கள் கல்லுப்பு தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தேன் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேனும் நாம் வெதப்பான சூட்டில் தான் சேர்த்து குடிக்கணும். நான் ஆல்ரெடி தேன்,
இந்த மிளகு, ஜீரகம், இந்த எலுமிச்சம்பழம் இதை பற்றின வீடியோ தனித்தனியாக நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து எண்டு கார்டில் வந்து கொடுக்குறேன். வீடியோ ப்ளேலிஸ்ட்டு கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் லெமன் ஜூஸையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நாம் குடிக்கிறதுக்கு இந்த கஷாயம் தயாராகிடுச்சு. இதை எப்பப்போ குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சளி இரும்பல் அதிகமாக இருக்கிற டைமில் ஒரு நாளைக்கு 3 வேளை எடுத்துக்கலாம். குறைவாக இருக்கிற டைமில் ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சளியே இல்லை, ஆனால் சளியே பிடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரத்தில் 2 முறை இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 வயசுலேருந்து 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். 10 வயசுக்கும் குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு உங்களுடைய குழந்தை நல மருத்துவரை வந்து நீங்கள் ஆலோசனை பண்ணிவிட்டு கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சளி இரும்பல் உங்களுக்கு போச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களுடைய ஃபீட்பேக்கை தெரிவிங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கிறேன். அண்டில் தென், பை ஃப்ரம் விஜி.